ஹாய், வெல்கம் டு ஆரல்வாய்மொழி ஸ்பெஷல். ஆரல்வாய்மொழிங்கிற ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துடைய எல்லை ஆரம்பத்தில் இருக்குது. எங்கள் ஊர் வந்து ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த சேனல் நாங்கள் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து எங்கள் ஊருடைய ஸ்பெஷல், அப்புறம் நம்மளுடைய டெய்லி லைஃப் ரொட்டீன்ஸு, இந்த மாதிரி விலாக்ஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனலை இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். டெய்லி ஒவ்வொரு வீடியோஸ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. எங்களுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.